இன்னைக்கு ஹோம் மெயின்டெனன்ஸில் முக்கியமான HVAC ஃபில்டர் பற்றின ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் HVAC ஃபில்டர் எப்படி சேஞ்ச் பண்ண போகிறோம், எதனால் சேஞ்ச் பண்ணணும், சேஞ்ச் பண்ணுறதுனால நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் என்ன, இதெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ HVAC ஃபில்டர் ஏன் சேஞ்ச் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் த்ரூ அவுட் ஏர் குவாலிட்டி நல்லா இருக்கணுமா, டெஃபினட்டாக எவ்ரி 3 months ஒரு தடவை நீங்கள் நிச்சயமாக அது மாற்றினா தான் அந்த த்ரூ அவுட் கன்சிஸ்டன்ட் ஏர் குவாலிட்டி, ஃபில்டர் ஏர் குவாலிட்டி கிடைக்கும் உங்களுக்கு. ரெண்டாவது, இப்போ நீங்கள் உங்கள் ஃபில்டர் ரொம்ப டர்ட்டியாக இருக்குது, நீங்கள் ஒரு 1 year பக்கம் நீங்கள் சேஞ்ச் பண்ணவே இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நிறைய டஸ்ட் எல்லாமே இந்த ஃபில்டர் வழியாக, அதாவது இதுதான் நான் காமிச்சிட்ருக்க ஒரு சாம்பிள் ஃபில்டர். ஸோ இந்த ஃபில்டரில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய குப்பைங்கள்லாம் சேர்ந்து அடைச்சிரும். அப்போ என்ன பண்ணும், நீங்கள் இந்த ஃபில்டரை தாண்டி தான் உங்கள் வீட்டுக்கு ஏர் சப்ளை நடக்கணும். அப்போ உங்கள் சிஸ்டம், HVAC சிஸ்டம் ஓவர் ஒர்க் பண்ணும். அப்படின்னா என்னென்னா 2 மணி நேரம் ஓட வேண்டிய இடத்துல 4 மணி நேரம் ஓடி என்ன பண்ணணும்னா அந்த ஏர் த்ரூ அவுட் புஷ் பண்ணும். இப்போ அந்த சிஸ்டமுடைய எஃபிஷியன்சி, அதாவது ரொம்ப நேரம் லாங் டைமாக ரன் ஆகிறதுனால வேர் அவுட் ஆகும். ரெண்டாவது, உங்களோட பில்ஸ், யூட்டிலிட்டி பில்ஸ் டெஃபினட்டாக ஹையர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாம் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஸோ இப்போ நீங்கள் நிறைய பேர் புது வீடு வாங்கி நிறைய இடங்களில் மூவ் ஆகிட்ருக்கீங்க. நிறைய பேர் இந்த விஷயம், அதாவது HVAC ஃபில்டரை நான் பார்த்துருக்கேன். ஒரு குறிப்பிட்ட ரெண்டல் ப்ராப்பர்ட்டிஸு அங்கெல்லாம் போகும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு HVAC ஃபில்டரை சேஞ்ச் பண்ணணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அதனால் டெஃபினட்டாக HVAC ஃபில்டர் நீட்ஸ் டு பி சேஞ்ச் எவ்ரி 3 months ஒன்ஸ். அது மறக்காமல் கட்டாயமாக பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இதை எப்படி நம்ம ரிமைண்டர் வச்சுக்கலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியான விஷயம். உங்கள்கிட்ட ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்ததுன்னா நீங்கள் கூகுள் கேலண்டர் வழியாக எவ்ரி 3 monthsக்கு ஒரு தடவை நீங்கள் செட் பண்ணலாம். இல்லை உங்கள்கிட்ட ஐஃபோன் இருந்தது அப்படின்னா அதிலே ரிமைண்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் போய்ட்டு நீங்கள் ரிமைண்டர் 3 monthsக்கு ஒரு தடவை HVAC ஃபில்டர் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு போட்டுக்கோங்க. ஸோ யூஸ்வலாக இந்த HVAC ஃபில்டர் பார்த்தீங்க அப்படின்னா இட் கோஸ் அப் டு 3 months வரைக்கும் நல்லாயிருக்கும். பட் உங்களுக்கு நீங்கள் ரொம்ப அலர்ஜெட்டிக் பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எவ்ரி 1 monthக்கு ஒரு தடவை சேஞ்ச் பண்ணுறது ரெக்கமெண்டட். அதே மாதிரி சில HEPA ஃபில்டர்ஸ் லாங்கர் ஸ்ட்ரென்த்தாக இருக்கக்கூடியது 3 to 6 monthsக்கு மேலே யூஸ் பண்ணுற மாதிரி ஃபில்டர்ஸ் இருக்குது. அது மார்க்கெட்டில் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ அதுவும் வாங்கி சேஞ்ச் பண்ணலாம். இன்றைக்கி நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது காஸ்கோவில் வாங்கின ஃபில்டர். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 20-30 into 1 inch. ஸோ சில பேர் 2 inch ஃபில்டர்ஸ் போடுவாங்க, 3 inch ஃபில்டர்ஸ் திக்னஸ் உள்ள ஃபின்ச் போடுவாங்க. ஸோ 1 inch 3 monthsக்கு ஒரு தடவை, இதுதான் திக்னஸ், இதுதான் அந்த 1 inchன்னு சொல்கிறது. ஸோ இது பார்த்தீங்கன்னா 30ங்கிறது லென்த்து, 20ங்கிறது பிரெத்து, இந்த 1ங்கிறது இது எவ்வளோ திக்னஸ் அப்படிங்கிறது தான் இந்த ஏர் ஃபில்டருடைய சைஸிங். இப்போ இது 2 இருந்ததுன்னா பார்த்திங்கன்னா 2 inch சைஸ் இவ்வளோ அகலம் இருக்கும். ஸோ சிலது 3 inch கூட இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான இது வேணும், வித் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணி வாங்கலாம். யூஸ்வலாக நம்ம 1 inch இஸ் என்எஃப். நீங்கள் எவ்ரி 3 months நீங்கள் ஒரு தடவை மாற்றுறீங்க அப்படின்னா நம்மளுக்கு 1 inch சைஸ் இஸ் குட் இனஃப். இப்போ நம்ம இப்போ ஃபில்டர் சேஞ்ச் பண்ணணும். ஆனால் எந்த இடத்துல இருக்குது நம்மளுக்கு தெரியலையா? ஸோ யூஸ்வலாக எந்த இடத்துல கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 2 story வீடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்டர்ஸ் எப்போவுமே லொக்கேட்டட் ஆகிருக்கிற இடம் 2nd floorல தான். ஸோ அதுவும் 2nd floorல ஹால்வேல ஒரு ஃபில்டர் நிச்சயமாக இருக்கும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமில் கொடுத்துருப்பாங்க, இல்லை லாண்ட்ரி ரூமில் கொடுத்துருப்பாங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் த 2 story ஹோம்ஸில் பார்த்தீங்கன்னா 1 to 2 ஃபில்டர்ஸ் இருக்கும். அதுவே ரொம்ப பெரிய வீடு இருந்ததாக 1 to 3 ஃபில்டர்ஸ் இருக்கும். ஸோ அந்த ஃபில்டர் சைஸஸ் ஈச் ஒன் ஆஃப் தம் வில் பி டிஃப்ரெண்ட். சம் கேசஸில் ஒரே மாதிரி சைஸஸ்லையும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் லொக்கேஷன்ஸ் ஐடென்டிஃபை பண்ணுறது எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மேலே உங்கள் சீலிங் பாருங்கள். சீலிங்கில் விண்டோ மாதிரி நான் வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ அது விண்டோ மாதிரி இருக்கும். ஸோ அந்த விண்டோவில் தான் இந்த ஃபில்டரோடைய இதை நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் லொக்கேஷனை ஐடென்டிஃபை பண்ணியாச்சு. ஸோ நம்ம இதை எப்படி சேஞ்ச் பண்ணலாங்கிறது இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நம்மளுக்கு என்னென்ன டூல்ஸ் தேவைப்படுதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபில்டர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு லேடர் தேவைப்படும். இது சீலிங்கில் இருந்ததுன்னா கட்டாயமாக ஒரு டால் லேடர் வேணும். இப்போ 9 foot சீலிங் இருக்குது அப்படின்னா ஒரு மினிமம் 4 steps ஸ்டூல் இருக்க மாதிரி 4 steps இருக்கக்கூடிய ஸ்டூல் மாதிரி வாங்கிக்கிங்க. நீங்கள் ரொம்ப அன்ரீச்சபிளாக பண்ணீங்க அப்படின்னா அந்த நீங்கள் ஓப்பன் பண்ணக்கூடிய அந்த விண்டோ பிரேக் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கரெக்டான ரீச்சபிள் ஹைட்டில் இருக்கக்கூடிய லேடருங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ஃபில்டர், நீங்கள் சேஞ்ச் பண்ணுற ஃபில்டரோட சைஸ் தெரிஞ்சுன்னா நீங்கள் வாங்கிட்டு அந்த ஃபில்டரை ரீப்ளேஸ் பண்ணலாம். உங்களுக்கு ஃபில்டர் சைஸே தெரியலனா நீங்கள் அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ஃபில்டரை எடுத்து பார்த்து அந்த சைஸை செக் பண்ணிவிட்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலாம்.
ஸோ நான் உங்களுக்கு 2 லிங்க் கொடுக்குறேன். ஒன்று இந்த ஃபில்டரோடைய லிங்க் வந்து ஹோம் டிப்போ லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் எங்கே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதோட காஸ்ட் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா எனிவேர் ஃப்ரம் $8 to $30 வரைக்கும் கூட இருக்குது. ஸோ அந்த லிங்க்கும் உங்களுக்கு தரேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான டூல்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் லேடர் அண்ட் ஃபில்டர் மட்டும்தான். இப்போ நாம் போயிட்டு எப்படி சேஞ்ச் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி இந்த வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னு இது 2 ஸ்டோரி வீடு. இங்கே ஹெச்வேக்கோடைய ஃபில்டர் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா லக்கிலி இவங்களது வந்து சீலிங்கில் இல்லை, இவங்களது வந்து வாக்வேலியே அமைஞ்சிருக்கு. ஸோ இது இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு லேடர் தேவையில்லை. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதுதான் ஃபில்டர் இருக்கக்கூடிய விண்டோ. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளாப்ஸ் இருக்கும். இது சீலிங்கில் இருந்தாலும் இதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சீலிங்கில் இப்படி வரும். இப்போ இது வந்து ஃப்ளோர் இப்போ வந்து நம்ம வாக்வேலியே இருக்குது. ஸோ இது வந்து என்ன பண்ணணும்னா இப்போ இந்த 4 இதை வந்து கரெக்டாக நம்ம வந்து ஓப்பன் பண்ணணும். இது ஓப்பன் பண்ணிவிட்டு பொறுமையாக இப்போ யூஸ்வலாக வந்து உங்களுக்கு அலர்ஜி இருந்ததுன்னா டெஃபினட்டாக மாஸ்க் வேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த இடம் இப்போ க்ளீனாக இருக்குது. நிறைய ஃபில்டர் சேஞ்ச் பண்ணாத இடத்துல நிறைய டஸ்ட்ஸ் வந்து இங்கே பைலப் ஆகிருக்கும். அதனால் ஐ ரெக்கமெண்ட் வேரிங் மாஸ்க். இப்போ பாருங்கள், இப்போ இந்த ஃபில்டருமே நீங்கள் பார்த்தாவே தெரியும். இதுதான் இப்போ நான் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஃபில்டர். இது எவ்வளோ ஒயிட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ இந்த ஃபில்டரோடைய கண்டிஷன் பாருங்கள். இப்போ இங்கே எவ்வளோ குப்பை இருக்குதுன்னு பாருங்கள். இது வழியாக எப்படி நம்மளுக்கு ஏர் ஃப்ளோ நடக்கும். ஸோ இது கம்ப்ளீட்டாக வந்து பிளாக் ஆகிருக்கு. இப்போது ஐ ஃபீல் லைக் இது ஒரு 2 வருஷமாக தான் ஆயிருக்கும் இது சேஞ்ச் பண்ணி. ஸோ இது மாதிரி தான் நிறைய வீடுகளில் வந்து நம்ம HVAC ஃபில்டர் சேஞ்ச் பண்ணாமல் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இப்போ லாஸ்ட்டு 1+ இயர்ஸாக ரெண்டலில் இருந்திருக்கு. ஸோ இது யாருமே டச் பண்ணல போல் இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து இப்போ வீடு ப்ரெப் பண்ணி இப்போ மறுபடியும் இன்னொரு டெனண்ட்டுக்கு ரெண்ட்டுக்கு எடுக்க போகிறேன். ஸோ பார்ட் ஆஃப் த இன்ஸ்பெக்ஷன் தான் இதை வந்து நான் சேஞ்ச் பண்ணுறேன். இப்போ இதை ரிமூவ் பண்ணுறேன். ஸோ இதுதான் பழைய ஃபில்டரோடைய கண்டிஷன். இப்போ நம்ம இதை எடுத்தாச்சு. ஸோ இங்கே எங்கேயாவது டஸ்ட்டு குப்பை ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் ஒரு க்ளீன் கிளாத்தை வச்சு எடுத்துடலாம். இப்போ இங்கே எதுவும் இல்லை. இப்போ நம்ம புது ஃபில்டர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இப்போ நம்ம ரிமைண்டர் வைக்கணும் இல்லையா. ஸோ நம்மளுக்கு எப்போ இது மாற்றணும் தெரியணும் இல்லையா. ஸோ அதனால் எப்போவுமே என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம எந்த டேட் நம்ம மாற்றிருக்கோம், யார் மாற்றிருக்கோம் அப்படிங்கிறத எழுதிடணும். ஸோ இது வந்து ஈஸியாக நம்மளால் வந்து ஓகே நாளைக்கு நம்ம ரீப்ளேஸ் பண்ணும்போது ஓகே இந்த டேட்டில் தான் நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோன்னு தெரியும். அதே மாதிரி இதுக்கு மேட்சிங்காக நம்ம ரிமைண்டரும் செட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து திரும்பவும் February 14th நம்ம மறுபடியும் சேஞ்ச் பண்ணணும். அதுதான் இதோடைய டியூ டேட். இப்போ இந்த ஃபில்டரை எடுத்து இப்போ நம்ம டிரெக்ஷன் பார்க்கணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஏர் ஃப்ளோ டிரெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஏரோ வந்து இப்போ ஏர் வந்து அங்கேருந்து வந்து வெளியே வர டிரெக்ஷன் இருக்கணும். ஸோ இப்போ இந்த ஏரோ வந்து மார்க்ஸ் டுவர்ட்ஸ் இப்போ இந்த வால். ஸோ அதனால் நான் இப்படி போடுறேன். அதேமாதிரி நீங்கள் போடும்போது எக்ஸாக்ட் ஃபிட் இருக்காது. இப்போ இது வந்துட்டு கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கார்னர்ஸை புஷ் பண்ணணும். இப்போ நீங்கள் மேலே இருந்தாலுமே இப்போ இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் புஷ் பண்ணி கொடுக்கணும். கொஞ்சம் இந்த இது வந்து சைடில் வந்து கொஞ்சம் பிரேக் ஆகலாம் இந்த ஃபில்டர். பட் தட் இஸ் டோட்டலி ஃபைன். நீங்கள் அதை வந்து இப்படி புஷ் பண்ணி இந்த மாதிரி புஷ் பண்ணி இதை கரெக்டாக ஃபுல்லாக செட் பண்ணணும். இது கரெக்டாக வந்து கன்சீல் ஆகிருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளால் திரும்பவும் அந்த விண்டோவை வந்து க்ளோஸ் பண்ண முடியும் ப்ராப்பராக. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இப்போ எல்லா இடத்துலையும் கேப் இருக்குது. நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம். இப்போ திரும்ப என்ன பண்ணணும், பொறுமையாக இதை போட்டுட்டு கரெக்டாக அலைன் ஆகிருக்கா, அந்த கிளிப்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். ஸோ எப்படி இல்லைன்னா இதை நல்லா தடவை புஷ் பண்ணி கொடுத்துட்டு 1 by 1 நம்ம வந்து இப்போ போடணும். ஸோ நம்ம ஃபில்டர் சேஞ்ச் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இது இன்னி 3 monthsக்கு இந்த ஃபில்டர் வந்து குட் ஃபார் த ஹோம் சிஸ்டம். ஸோ 3 monthsக்கு அப்புறம் மறுபடியும் நம்ம சேஞ்ச் பண்ணணும். ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள், இந்த வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து HVAC ஃபில்டருடைய லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 2nd floorல ஹால்வேல இருக்குது, சீலிங்கில் இருக்குது. ஸோ இது ஒரு எக்ஸாம்பிள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஹோம் மெயின்டெனன்ஸ் டிப்ஸுக்கு ஸ்டார் ரியல் எஸ்டேட்டை ஃபாலோ பண்ணுங்கள். மோர் வீடியோஸ் கமிங் சூன். அதே மாதிரி இந்த ஏரியாவில் நீங்கள் சென்ட்ரல் வேலி, டப்ளின், ப்ளசன்டன், சாண்ட்ரமன் இந்த எந்த இடத்துல நீங்கள் வீடு வாங்கணும் விற்கணுன்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் வில் பி தேர் டு சப்போர்ட் யூ. நாங்கள் இந்த ஏரியாவோட எக்ஸ்பர்ட்ஸ், லோக்கல் ரியல்டர்ஸ். உங்களுக்கு பெஸ்ட்டு டீல் எங்களால் பண்ணித்தர முடியும். உங்களோட ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட் நீட்ஸுக்கும் எங்களை கால் பண்ணுங்கள். ஸோ ஐ லுக் ஃபார்வர்ட் டு ஒர்க் வித் யூ ஆல். ஐம் சுரேஷ் ஃப்ரம் ஸ்டார் ரியல் எஸ்டேட்.
We are a local brokerage firm. If you're looking to buy, sell, or manage a property, please reach us. We serve Bay Area, Central Valley, and Sacramento region.